அனைவருக்கும் வணக்கம். நான் கோகுல். இந்த ஒரு வீடியோல போட் பார்ட்டிபால் ஸ்பீக்கரை வந்து நம்ம இப்ப பேஸ் டெஸ்ட் பண்ண போறோம். நல்லா ஃபுல் சவுண்ட் வச்சிருக்கேன். RGB அதுக்கு ஏத்த மாதிரி இருக்கு. சோ வந்து சாங்கை டெஸ்ட் பண்ணிடலாம். మంచి రిథమ్ యాడ్ చేయకూడదు, మంచి పాట అవుతుంది. பேஸ் சூப்பரா இருக்கு. அவசரப்பட்டு பவர் பட்டன் அழுத்திட்டேங்க, சாரி. ஸோ வந்து சவுண்ட் பட்டன் அழுத்துறதுக்கு பவர் பட்டன் அழுத்திட்டேன். ஸோ மறுபடியும் ப்ளே பண்ணுறேன். வேற லெவலில் இருக்குங்க. ஸ்டெப் எல்லாம் சூப்பராக இருக்கு. ஓகே கைஸ், அவ்வளோதான், பாட்டு முடிஞ்சுது. ஷார்ட்ஸ் தான் போட்டிருந்தேன். ஓகே, இந்த வீடியோ நீங்கள் கண்டிப்பாக என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த ஸ்பீக்கரை பற்றி நீங்கள் ஏதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சி அன்பாக்சிங் அண்ட் ரிவ்யூ வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இந்த ஸ்பீக்கரோட பை லிங்க்கும் கொடுத்துருக்கேன். செக் அவுட் பண்ணி பாருங்க. ஓகே கைஸ், தேங்க்யூ ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னு நினச்சிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. கூட இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு டெய்லி நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகே கைஸ், தேங்க்யூ ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ. தேங்க்யூ. பீஸ் ஆப்.